பட்டியா பட்டியா அதுவா வருதா? வளர்க்கும்டா. நீங்க வளர்க்குறீங்களா? எவ்வளோ சொல்லுது இருக்கான் வீட்டில் இருக்கோம். அப்படியா? எங்கள் வீட்டிலே இருக்கோம். 6 ஆச்சுன்னா போயிடும். தினி 6 ஆச்சுன்னா வீட்டுக்கு வந்துடும் காலையில். அதுதான் நான் கேட்குறேன், வளர்க்குறீங்களாக்கா? வளர்க்கலப்பா, அது கூண்டு வந்து இருக்கும். 6 ஆச்சுன்னா போயிடும். தினி 6 ஆச்சுன்னா வீட்டுக்கு வந்துடும் காலையில். அதுதான் நான் கேட்குறேன், வளர்க்குறீங்களாக்கா? தலைமையிலேருந்து உட்காந்து கரும்பு வாங்கி கொடுத்து கடசாத்துல ஏறி இருக்குமா? வீடு போற வரையும் இருக்கு. 6 மணி போயிடும். போட்டோ பாருமா அவங்க பாரு போட்டோ அவங்க பாருடா பட்டு எடுத்துட்டான்.